டிராக்டர் டெக் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹேண்டில் டிராக்டர், ஹார்வெஸ்டர், பேலர் மற்றும் இதர விவசாய உபகரணங்கள் பற்றி செகண்ட் ஹேண்டில் சேல்ஸ் வீடியோ போட்டிருக்கோம். இதே போன்று உங்களோட டிராக்டர், ஹார்வெஸ்டர், பேலர் மற்றும் இதர விவசாய உபகரணங்களை விற்க விரும்பினா கமெண்ட்டில் உங்கள் காண்டாக்ட் நம்பர், கூடவே டிஸ்ட்ரிக்டோட நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் உங்களை காண்டாக்ட் பண்ணுறோம். இது பார்த்திங்கன்னா முற்றிலும் இலவசம். நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். செகண்ட் ஹேண்டில் இன்றைக்கி பார்த்துக்கிட்டிங்கன்னா சோனாலிகா டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதனோட முழு விவரங்கள் பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். சோனாலிகா டிராக்டரில் என்ன மாடல் டிராக்டர்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா DI 743 அப்படிங்கிற மாடல் டிராக்டர் தாங்க. டிராக்டரோட மாடல் ஆஃப் தி இயர் என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 2007 மாடல் டிராக்டர். டிராக்டர் மட்டும்தான் கொடுக்குறதா ஓனர் சொல்லியிருக்காங்க. நம்பர் ஆஃப் தி ஓனர்ஸ் எவ்வளோன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 2 ஓனருங்க. இந்த டிராக்டருக்கு டிராக்டரில் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஹூக் பெட் அவைலபிளாக இருக்குங்க. டாப்பு இல்லை. பம்பர் பொறுத்த வரைக்கும் சோனாலிக்காவோட கம்பெனி பம்பர் அவைலபிளாக இருக்குங்க. டயர் கண்டிஷன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃப்ரண்ட் டயர்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 85% மேலேயே இருக்குங்க. ரியர் டயர்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 30% மேலேயே இருக்குங்க. ஃப்ரண்ட் அண்ட் ரியர் டயர் பார்த்திங்கன்னா இன்னுமே நல்ல கண்டிஷனில் இருக்க டயர்ஸ் தாங்க. டிராக்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்துக்கிட்டிங்கன்னா பக்காவாக ரன்னிங் கண்டிஷனில் இருக்க டிராக்டருங்க. டிராக்டரில் எந்த விதமான ப்ராப்ளம் இல்லைன்னு ஓனர் சொல்லியிருக்காங்க. இந்த டிராக்டருக்குன்னு என்ன ரேட்னு கேட்குறாங்கன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 2 லட்சம் ரூபாய் கேட்குறாங்க. ஓனர் தரப்புலேருந்து 2 லட்சம் ரூபாய் கேட்குறாங்க. விலை நெகோசியபிள் தான் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நேரில் பார்த்து பேசல விலை அனுசரித்து குறைத்து தரதாக ஓனர் சொல்லியிருக்காங்க. ரேட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா இது ஃபிக்ஸ்டு ரேட் இல்லைங்க. இந்த டிராக்டர் இருக்கிற இடம் எதுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா திருச்சி மாவட்டத்தில் மணப்பாறை அப்படிங்கிற இடத்துல தாங்க இந்த டிராக்டர் இருக்குது. திருச்சி மாவட்டத்தில் மணப்பாறை அப்படிங்கிற இடத்துல தாங்க இருக்குது. ஓனரோட கான்டாக்ட் நம்பர் பார்த்துக்கிட்டிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அட்ரஸும் பார்த்துக்கிட்டிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குங்க. இந்த டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஓனருக்கு கால் பண்ணி கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் போய் பார்த்து டிராக்டர்லாம் பார்த்துட்டு எடுத்துக்கலாங்க. டிராக்டர் பார்த்துக்கிட்டிங்கன்னா 2007 மாடல் டிராக்டருங்க. நன்றி நண்பர்களே. நம்மளோட சேனல் பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.